வணக்கம். சற்று முன்னின முக்கிய தகவல். இன்று மற்றும் நாளை அதி கனமழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கு சூறாவளி எச்சரிக்கை. சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி எந்தெந்த மாவட்டங்களில் இடிமிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும், எந்தெந்த மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதே போன்று மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தெற்கு வங்கடலில் மத்திய பகுதி மற்றும் பூமத்திய ரோகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்துக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கை மற்றும் தமிழக கடலோர பகுதியில் நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 3/3/2021 ஆகிய இன்றைய தேதிகள் தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் அநேக இடங்கள் இடிமிடக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் கன முதல் மிக கனமழையும், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதியில் ஒரு சில இடங்கள் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை 4/3/2022 அன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் பெரும்பாலும் ஒரு சில இடங்களில் இடிமிடக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதியில் ஒரு சில இடங்கள் கன முதல் அதி கனமழையும், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் கன முதல் மிக கனமழையும், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள் ஒரு இடங்கள் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் 5ஆம் தேதி நாளை மறுநாள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் இடிமிடக்கூடிய கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் கன முதல் மிக கனமழையும், சென்னை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுவை ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று இன்று மீனவர்களுக்கு எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதியில் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்லும் போது எச்சரிக்கையுடன் செல்லுமாறு கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.